நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க லக்கு முக்கியமா இல்லாட்டி ஹார்ட் ஒர்க் முக்கியமா? இந்த கேள்விக்கான விடையை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஈகோயிஸ்டிக் பயஸ்ங்கிற ஒரு கான்செப்ட் பத்தி. இந்த கான்செப்ட் படி நம்ம எப்பவுமே ஒரு விஷயத்துல நம்ம கான்ட்ரிபியூட் பண்றதை விட நம்ம அதிகமா பண்றோம்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கப்பிள்ஸ் கிட்ட போயிட்டு நீங்க வந்து வீட்டு வேலையில நீங்க எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சொல்ற ஆன்சரை கம்பைன் பண்ணி பாத்தீங்கன்னா 100% மேலதான் இருக்கும். இதுக்கான மெயின் ரீசன் நம்ம ஒரு விஷயத்தை எவ்வளவு செய்யறோம்னு நமக்கு தெரியும், ஆனா மத்தவங்க எவ்வளவு செய்யறாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதான் இதே கான்செப்ட்னாலதான் நம்ம வாழ்க்கையில லக் எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்டான ரோல் பிளே பண்ணுது நம்ம தெரியாம இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பிறக்கிற கண்ட்ரி நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது. நினைச்சு பாருங்க, நீங்க நார்த் கொரியால பிறந்திருந்தா நீங்க சந்தோஷமா இருந்திருப்பீங்களா? சக்சஸ்க்கு ஸ்கில் அண்ட் லக் ரெண்டுமே தேவை. ட்ராக் அண்ட் ஃபீல்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா 8ல 7 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து அவங்க ஓடுற சைடு காத்து அடிச்சனாலதான் அவங்களால செய்ய முடிஞ்சு. ஹை லெவல் ஆஃப் காம்படிஷனுக்குள்ள நீங்க போகும்போது ஹார்ட் ஒர்க் ரொம்ப முக்கியம், ஆனா அது மட்டும் பத்தாது. என்னன்னா அது முட்டாள்தனமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முழு காரணம் நம்ம தானே நம்ம நம்பணும். அப்பதான் நம்ம அதிகமான ஹார்ட் ஒர்க் போடுவோம், நம்ம ஜெயிக்கிறதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகமாகும். நாம தான்